கேப்சிகம் நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் புதினா, கொத்தமல்லி, அப்புறம் உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கேபேஜ் இருக்குது, அதை நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் கேரட்டு, பீன்ஸ் இருக்குது. அப்புறம் சிக்கனை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் இருக்குது, அதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். சாதம் வடித்து வச்சுருக்கோம். முட்டை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறம் எண்ணெய் சூடான அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டின அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக எண்ணெயில் வதக்கி கொடுக்கணும். அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கணும். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கோல்டன் கலர் வரட்டு. அதுக்கப்புறம் கேப்சிகம் போட்டுக்கணும். நான் ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கணும். நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸை போட்டுட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். அதுக்கப்புறம் கேரட்டை போட்டுக்கலாம். துருவி வச்ச கேரட்டை நம்ம போட்டுப்போம். அதை நம்ம கொஞ்சமாக கிளறி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பீன்ஸ் நறுக்கி வச்ச பீன்ஸை போட்டு நல்லா வதக்கணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆன அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி நம்ம உப்பு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கின அப்புறமா அப்புறம் பொரிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் ஆக்கணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் குருமிளகு பொடி கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு குருமிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப வதக்கிக்கணும். அதோட வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்புறம் வறுத்த முட்டையை நல்லா வறுத்துக்கணும். அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்து சிக்கனை போட்டுக்கணும். ஃப்ரை பண்ணி வச்சுருந்து நான் கொஞ்சம் பெரிய பீஸாகவே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். மிக்ஸ் ஆகட்டும் நல்லா. இதில் அம்மா எந்த ஒரு சாஸும் ஊற்றிக்கலை. வெறும் வெஜிடபிள் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். தக்காளி சாஸ், சோயா சாஸ் எதுவுமே இல்லை. அரிசி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதுவே ரொம்ப நல்லா தான் இருக்கும். நம்ம சாஸ் எல்லாம் ஊற்றிக்கண்டா. போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம் நம்ம. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி விட்டு அப்புறம் இலக்கி கொடுத்து நம்ம இலக்கி கொடுத்த அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.